ப்ராப்பரா புக் பண்ணா மட்டும் போதும். சரிங்க. 21 days 25 days கழிச்சு ப்ராப்பரா புக் பண்ணா வரத்துக்கான ஸ்பேஸ் டைம் கொடுத்தாவே ஆட்டோமேட்டிக்கா சிலிண்டர் வந்துருக்கு. அப்ப கேஸ் பிரச்சனை எதுவுமே கிடையாது. பிரச்சனை எல்லாம் எதுவும் கிடையாது. அதாவது நம்ம புக் பண்ணதுதான் பிரச்சனையே. ஓகே. இப்ப நார்மலா ஒரு ஸ்டார்டிங் ஃபர்ஸ்ட் மந்த் ஸ்டார்டிங்ல ஒரு 1ஆம் தேதியில இருந்து 15ஆம் தேதிக்குள்ள ஒரு 500 பில் வருதுன்னா இது இந்த 3 நாள் வந்துருச்சு. சரிங்களா? எனக்கு வந்து நார்மலா இந்த டைம் பாத்தீங்கன்னா மேக்சிமம் போனா ஒரு 40 ல இருந்து ஒரு 45 பில் இருக்கும். சரியா? ஆனா எனக்கு 385 பில். அதனாலதான் இந்த டிமாண்ட். இவங்கெல்லாம் ரொட்டீனா புக் பண்றவங்க கரெக்டான டைமுக்கு புக் பண்றவங்க. 25 டேஸா சரி அப்பா ஒரு மாசத்துக்கு ஒரு சிலிண்டர் நம்ம மாட்டிட்டோம், ஒரு 10 டேஸ்ல சிலிண்டர் வர மாதிரி நம்ம போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி புக் பண்றவங்க. ப்ராப்பரா புக் பண்றவங்களுக்கு கரெக்டா வருது. தேவையில்லாம முந்திரி கட்ட வேலை பாக்குறவங்க தான் நம்ம எல்லாரும் மாட்டிட்டோம் மொத்தமா. நன்றிண்ணா. தேங்க்ஸ். எங்களுக்கு கொடுத்தது ரொம்ப நன்றி. அதெல்லாம் ஒண்ணு